ஹலோ என்னடா இது ஐஃபோனு பேருக்கு தாங்க ஐஃபோனு பேட்டரி சார்ஜே நிற்க மாட்டேங்குது. ஹலோ காய்ஸ் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன், நான் தான் உங்கள் ஷேக் பேசுகிறேன். ஹெவன் கேஜெட்ஸ் ஃப்ரம் பொர்ஷேவாக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி தான். ஸோ ஐஃபோனோட பேட்டரியில் பார்த்தீங்கன்னா சடனாக ரீஸ்டார்ட் ஆகிறது, சுவிச் ஆஃப் ஆகிறது, 100% சார்ஜ் இருந்துச்சு, அப்புறம் பார்த்தா 60% இறங்குறது, பேட்டரி செட்டிங்ஸில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு சர்வீஸ்ன்னு காட்டுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்குது, அதான் பேட்டரி. ஸோ நம்ம ஹெவன் கேஜெட்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக ஜென்யூன் பேட்டரி தான் நம்ம அவைலபிளாக இருக்குது. ஐஃபோன் 6லேருந்து 17 Pro Max வரைக்கும் எல்லா மாடல் பேட்டரியும் ப்ரீமியமாக ஒரிஜினல் பேட்டரி வித் வாரண்டியோட ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட ஃபோன் இந்த மாதிரி பேட்டரி ப்ராப்ளம் இருக்கா, கீழே நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள், ஹெவன் கேஜெட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.